முருகருக்கு முக்கியமான நாளான வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி வருது. முருகன் பிறந்த நாளத்தை நம்ம வைகாசி விசாகமா கொண்டாடுகிறோம். நிறைய பேர் வைகாசி விசாகத்துக்காக முருகருக்கு விரதம் இருந்துட்டு இருக்காங்க. 48 நாள் 21 நாள் அப்படின்ட்டு. ஒரு சில பேரால இவ்வளவு டேஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அவங்க 11 நாள் விரதம், 9 நாள் விரதம், 6 நாள் விரதம் இப்படி எல்லாம் எடுக்கலாம். இப்போ இந்த விரதம் எல்லாம் எந்தெந்த டேட்டில் வருதுன்னு நான் சொல்றேன். 11 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ண போறவங்க மே 30ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 9 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ண போறவங்க ஜூன் 1லிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 6 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ண போறவங்க ஜூன் 4லிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப எளிமையாவே நம்ம முருகருக்கு விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிற போறவங்க முதல் நாளே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜா ரூமையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜா ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். டெய்லி ஏதாவது ஒரு பிரசாதம் முருகனுக்கு வச்சுக்கோங்க. பால், பழம் இந்த மாதிரி உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. விரதம் இருக்கிறது அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இருந்துக்கோங்க. முருகருக்கு முக்கியமான நாள்